அன்பான வீவர்ஸ், இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. புரோட்டீன், கால்சியம் சத்து நிறைந்த முருங்கைக்கீரையில் சூப் செய்கிறது எப்படிங்கிறத தொண்டி கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்துருக்கேன். அதை முதல்ல சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முருங்கைக்கீரை எடுத்து ஃபஸ்ட்டு இப்படி பார்த்துருங்க. பூச்சிக்கீரை எதுவும் இருந்தால் எடுத்துடலாம். முன்பக்கமும் பின்பக்கமும் நல்லா இப்படி பெரட்டி பார்த்துடணும். பார்த்துட்டு அதில் பூச்சிக்கீரை, பழுப்பு கீரை இருந்தால் எடுத்துகிட்டு இப்படி சரசரன்னு உருவிடலாம். முருங்கைக்கீரை உருவ சில பேர் ரொம்ப கஷ்டம்னு நினைப்பீங்க. விறுவிறுன்னு உருவிடலாம். இதை கடைசியை பிடிச்சிக்கிட்டு இப்படி எடுத்தோமாக்க இந்த குச்சியெல்லாம் வந்துடும். இதை உருவி எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா கீரையும் உருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா கீரையும் உருவி எடுத்துக்கலாம். இந்த முருங்கைக்கீரை சாறு வைக்கிறதுக்கு ஒரு கொஞ்சம் சோம்பு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு 15-20 மிளகு எடுத்தால் போதும். அந்தளவு மிளகு எடுத்திருக்கேன். ஒரு மிளகாய் 2 மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் அம்மியில் வச்சு நல்லா நைஸாக அரைச்சி, இது கூட இந்த 4 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இதையும் வச்சு லேசாக அப்படி தட்டி எடுக்கணும். நைஸாக அரைக்கக்கூடாது. அப்படி தட்டி சரசரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம சூப் செய்யலாம். மசாலாவை அம்மியில் வச்சு நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. உங்களுக்கு அம்மியில் அரைக்க முடிஞ்சால் அம்மியில் அரைச்சிக்கிறங்க, இல்லைன்னா மிக்ஸிலே அரைச்சி எடுத்துக்கிறங்க. உங்கள் விருப்பம் போல் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மசாலாவை இதில் சேர்த்துருவோம். இந்த தண்ணியில் சேர்த்துருவோம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுவோம். கலந்து எடுத்துக்கலாம். இதை அடுப்பில் வச்சு தாளித்து விடுவோம். அடுப்பில் சட்டியில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடாயிருச்சு. கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்துருவோம். கொஞ்சம் முருக விட்டுக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம் சேர்க்கும்போது விருப்பப்பட்டால் சின்ன இறால், தோலோடு உள்ள இறாலும் சேர்த்து செய்யலாம். தோலில் சும்மாவும் செய்யலாம். எல்லாருக்கும் இறால் பிடிக்காதுங்கிறதுனால நான் இறால் சேர்க்காமல் சும்மாவே செய்கிறேன். எப்படி செஞ்சாலும் நல்லாயிருக்கும் கீரை சாறு. வெங்காயம் முருகிருச்சு. இந்த மசாலாவை எடுத்து சேர்த்துருவோம். உடனே மூடிடலாம். கொதிக்க விட்டுறாமல் அந்த சூடு நல்லா வந்த உடனே கீரையை சேர்ப்போம். மசாலா சூடு வந்துருச்சு. இப்போ கீரையை சேர்த்துருவோம். மலமலன்னு கொதிக்க விட்டுறக்கூடாது. நல்லா அப்படியே நுர மாதிரி வந்துருச்சு இல்லையா? இப்போ கீரையை சேர்த்துருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சேர்க்கணும். மொத்தமாக சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்படி சேர்க்கணும். என்னம்மா அதை வர நல்ல வாசனை வர்ற அளவுக்கு கொதிக்கட்டும். மூடி வைக்கலாம். கீரை வெந்த வாசனை வருது. இப்போ திறந்து பார்க்கலாம். கீரையை மட்டும் அடுப்பில் வச்சு நம்ம நகண்டு போயிடக்கூடாது. மலமலன்னு ஒரு கொதி வந்தாலும் அந்த கீரை நல்லா வெந்துடும். வெந்த உடனே எடுத்து பார்த்து தேங்காயை சேர்த்து இறக்கிடணும். கீரை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்துருச்சு பார்த்தீங்களா? முருங்கைக்கீரை நல்லா வெந்துடும். ரொம்ப நேரம் ஆகாது. இப்போது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரைச்ச தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காயும் சேர்த்து கொஞ்சம் சூடு வரட்டும். தேங்காயும் சேர்த்து சூடு வந்துருச்சு. இதுக்கு மேலே இதை அடுப்பில் வைக்கக்கூடாது. கசந்து போயிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சாப்பிட்லாம். ரொம்ப சத்தான சுவையான முருங்கைக்கீரை சாறு செஞ்சுருக்கேன். இது பெரியவங்கலேருந்து சின்னவங்களுக்கு எல்லாம் சாப்பிடலாம். இந்த பெரியவங்க வயசானவங்களுக்கெல்லாம் முழங்கால் மூட்டு வலிலாம் இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரி கீரை சாறு செஞ்சு கீரை சாப்பிட முடியாட்டி சாரை மட்டும் ஊற்றி சாப்பிடும்போது நமக்கு தேவையான கால்சியம் சத்து எல்லாம் கிடைக்கும். ரொம்ப நல்லது. செஞ்சு பாருங்கள். பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் இன்னொரு புதுவகை உணவோடு சந்திக்கிறேன். நன்றி.